ப்ரௌனிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். மைதா 200 grams, coffee powder 1 spoon, milk 1.5 cup, oil 1 small cup, cocoa powder 50 to 70 gram, baking soda half spoon, baking powder 1 spoon, Hershey's required amount, powdered sugar 150 grams. இப்போ வந்து நம்ம மைதா மாவு 200 grams நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா சலிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்படி எடுத்து சலிக்கிறது வந்து நம்ம ஃபைன் பவுடர் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு தான். நல்லா கட்டி கட்டியாக இருந்தாலும் நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிக்கோங்க. வந்து கொக்கோ பவுடர் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு கம்மியாக போடுற மாதிரி தான் தெரியும். பட் இது வந்து செகண்ட் லேயர் நாங்கள் பண்ணுறனால நாங்கள் கரெக்டான அளவு தான் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் கொடுத்துருக்க குவான்டிட்டியை வச்சு பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பவுடர் பண்ணியிருக்கிற அதை வந்து தனியாக வச்சிடுறோம். இப்போ காஃபியை வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் காஃபி சிரப்புக்காக. நல்லா ஒரு ஃபைன் லிக்விட் வந்த பிறகு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இப்போ நம்ம பவுடர் பண்ணியிருந்த சுகரை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறோம். இதையும் நீங்கள் முடிஞ்சால் சலிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வச்சுருந்த காஃபி சிரப்பை வந்து நம்ம இந்த மிக்சியில் போடுறோம். சுகரு பவுடர் பண்ணிக்க சுகர் நம்ம போடுறோம். இப்போ எதுக்கு நீங்கள் மிக்சியில் போடுறோம் அப்படின்னா வெண்ணிலா எசன்ஸ்னு நீங்கள் போடுங்க. பிளெண்ட் பண்ணணும் அப்படின்றப்ப வந்து பிளெண்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் பண்ணிக்கலாம். இல்லைனா பிளெண்டர்லேயே பிளெண்ட் பண்ணுங்கள். மில்க் ஊற்றியிருக்கேன். இப்போ எல்லாமே வந்த பிறகு நம்மளுக்கு ஒரு லிக்விட் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு லிக்விட் கிடச்சிரும். இப்போ நம்ம மிக்ஸில் வச்சுருந்ததையும் மைதா மாவையும் மிக்ஸ் பண்ணோன்னா எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு வந்துடும். இப்போ வந்து பேக்கிங் பவுடர் அண்ட் பேக்கிங் சோடா நம்ம யூஸ் பண்ணுறோம். நீங்கள் கரெக்டாக நாங்கள் கொடுத்துருக்கிற மென்ஷன் பண்ணியிருக்கிற அளவு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஷாப்பில் நீங்கள் வாங்குற மாதிரி ஒரு ப்ரௌனி நம்மளுக்கு தான் கிடைக்கும். பேக்கிங் பவுடர் ப்ளஸ் பேக்கிங் சோடா, ஆயில் ஊற்றுறோம். ஆயிலை வந்து இந்த மிக்சரோடு சேர்த்து நீங்கள் கலக்குங்க. எவ்வளோ நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க. கொக்கோ பவுடர் வந்து உங்களுக்கு திக்கான கலர் வர வரைக்கும் நீங்கள் வந்து கலக்கணும். கொக்கோ பவுடர் நீங்கள் அதிகமாகவே யூஸ் பண்ணலாம். பிகாஸ் இது வந்து ப்ரௌனி, அதனால தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இந்த பிளேட்டில் வந்து நம்ம கீ தடவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். உங்களுக்கு கீ இந்த மாதிரி கீ இல்லை பட்டர் ஷீட்டும் நீங்கள் வைக்கலாம். பட்டர் ஷீட்லேயும் கீ தடவி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். கீ கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க. கம்மியாக ஊற்றுனீங்கன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த கேக்கை வந்து கேக் க்ரீமை வந்து நம்ம ஊற்றிடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கேப்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஏர் கேப்ஸுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஆட்டுறப்போ அந்த எல்லா கேப் இருக்க எல்லா இடத்துலையுமே அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஓவனில் வச்சிடலாம். இப்போ ஓவனை வந்து 180 டிகிரி செல்சியஸில் 15 மினிட்ஸ்க்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். ப்ரீ ஹீட் பண்ணுறோம். ப்ரீ ஹீட் பண்ணி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கேக் பேட்டரை உள்ளே வைக்கிறோம். உள்ளே வச்சுட்டு மறுபடியும் 180 டிகிரி செல்சியஸ்
30 மினிட்ஸில் வச்சு நம்ம வந்து கேக்கை பேக் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பேக் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து பேக் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஓவன் இல்லை அப்படின்னா குக்கர்லேயுமே நீங்கள் வந்து 50 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு 30 மினிட்ஸ் ஆர் 30 to 45 மினிட்ஸ் நீங்கள் குக்கரில் இல்லை பேனில் வைக்கலாம். பேக் ஆகிருக்கு. தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து ஹெர்ஷீஸை வந்து மேலோட்டமாக நீங்கள் வந்து ஊற்றி விட்டுருக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. குக்கரில் வச்சாலுமே கண்டிப்பாக இவ்வளோ சாஃப்ட் வரும். நீங்கள் நாங்கள் கொடுக்குற அளவில் வந்து நீங்கள் இந்த கேக்கை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேக் ஷுவராக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு பீஸாக போட்டு வச்சுக்கிறோம். இதை வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ரௌனி மாதிரியே இருக்கும் அப்படியே. இது வந்து நாங்கள் பண்ணி வச்ச ஃபர்ஸ்ட் லேயர். மேலே இருக்கிறதுலாம் ஹெர்ஷீஸ் ஊற்றிருக்கோம். சப்ஸ்கிரைப் லிவ் லைஃப் லெஜெண்ட்ஸ் யூடியூப் சேனல். Do follow Live Life Legends Insta page.